ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வேர்ல்பூல் டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் தான் சர்வீஸ் பண்ண போகிறோம். இதில் என்ன ஃபால்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மேலே கூலிங் ஆகுது, கீழே கூலிங் இறங்கல அப்படின்னாங்க. இது முன்னாடி இருக்க வந்து தெர்மோகால் தான் ஓப்பன் பண்ணும்போதே உடஞ்சிருந்துச்சு. ஸோ அது என்னென்னு பார்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு பார்த்துருக்காங்க. அவர் வந்து கம்ப்ரஸர் ஃபால்ட்டாக இருந்தாலும் இல்லைனா கேஸ் கம்மியாக இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனை ஆகும்னு சொல்லியிருக்காரு. எந்த ஐடியாவில் அந்த மாதிரிலாம் சொன்னார்னு எனக்கே தெரியல. சரி வாங்க, இதுக்கான காரணத்தை நம்ம கண்டுபிடிச்சி பார்க்கலாம். நண்பர்களே, இதில் என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, பயோமெட்டலும் டைமர் மட்டும் தான், மற்றெல்லாம் நல்லா இருக்குது. சரி வாங்க, பயோமெட்டல் டைமரை மாற்றி விட்டுறலாம். ஓகே, புதுசு வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ அப்படியே இன்ஸ்டால் பண்ணிடுவோம். இப்போ வந்து பயோமெட்டலில் வந்து இன்ஸ்டால் பண்ணியாச்சு. இப்போ டைமரை சேஞ்ச் பண்ணிடலாம். ஓகே, டைமர் பிளேஸ் இது தான், மாற்றி விட்ருவோம். ஓகே, டைமரு பயோமெட்டல்லாம் செட் பண்ணியாச்சு. இப்போ ஆன் பண்ணி கூலிங் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கூலிங் சூப்பராக வந்துகிட்டு இருக்குது. ஆக்சுவலாக இந்த மாதிரி அளவுக்கு அதிகமாக ஐஸ் கட்டுது, மேலே கூலிங் ஆகுது, கீழே கூலிங் இறங்கல அப்படின்றது காரணம் வந்து பயோமெட்டல், டைமரு, இல்லை போர்டு இருந்தால் போர்டு, இல்லைன்னா ஃபேன் மோட்ரு, இந்த மாதிரி ஃபால்ட்டாக இருக்கும். கேஸு கம்ப்ரஸர் போச்சு அப்படின்னு சொல்கிறது பொய் தான். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கஸ்டமரும் ஹாப்பி, நாமளும் ஹாப்பி.